ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபுட் ஏரியா திருநெல்வேலி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம கிச்சனில் 2 சளி கசாயம் எப்படி செய்வதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல் கசாயத்துக்கு தேவையான பொருட்கள்: ஜீரகம், மிளகு, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை குச்சி வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிடுங்க. மிளகு 1 ஸ்பூன், இஞ்சி நான் நச்சு வச்சிருக்கேன், அதை போட்டுக்கிடுங்க. பூண்டு ஒரு 6 பல் நம்ம போட்டுக்கிடலாம். கருவேப்பிலை குச்சி ஒரு பெருசாக இலையை வெளியே போட்டு இந்த குச்சியை போட்டுக்கிடுங்க. இப்போ அதில் 1 கப்பு நான் தண்ணி ஊற்றிக்கிடலாம். இந்த 1 கப்பு தண்ணி 1/2 கப்பு ஆகுத வரைக்கும் நல்லா வத்த வச்சுக்கிடலாம். கசாயம் 1/2 கப்பு வத்திட்டு இப்போ நம்ம வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். இந்த கசாயத்தை 2 பேர் கூட குடிக்கலாம். இந்த கசாயம் முக்கியமாக நெஞ்சு சளியை இது வெளியாக்கிரும். இது ஒரு நாளைக்கு நீங்கள் 3 வேளை கூட இதை எடுத்துக்கலாம். இது ரொம்ப நல்லது. நமக்கு நெஞ்சு சளி இருந்துச்சுன்னா எல்லாமே சளி வெளியாயிரும். இரண்டாவது கசாயம் எப்படி செய்வதுன்னு வாங்க பார்க்கலாம். அதற்கு என்னென்ன தேவைன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். மிளகு 1 டீஸ்பூன், துளசி 1 கைப்பிடி, ஓமவல்லி இலை ஒரு ஆளுக்கு 4, அப்படி 2 ஆளுக்கு நம்ம செய்தரா இருந்தா 8 எடுத்துக்கிடுங்க. உங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க இலையை எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி எடுத்து வச்ச அந்த துளசி, 8 பீஸ் அந்த இலை நான் ஓமவல்லி இலை எடுத்து வச்சிருக்கேன். மிளகு 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதே மாதிரி 1 கப்பு தண்ணி ஊற்றிடலாம். இதை 1/2 கப்பு வத்துத வரைக்கும் நம்ம வத்த வச்சுக்கலாம். இப்போ வத்திட்டு பாதி ஆயிட்டு இப்போ வடிகட்டியில் நம்ம கப்பில் வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இந்த கசாயம் மூக்கடைப்பு, தும்மல், இருமல் இது நமக்கு குணம் கிடைக்கும். இப்போ இந்த 2 கசாயத்தையும் நீங்க மறக்காம வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.